Hey guys, welcome back. After a long time, நம்ம plant unboxing பண்ண போறோம். அவங்க அப்படியே வெறும் டிஷ்யூல ரோல் பண்ணதுனால எல்லாம் வெளியே வந்துடுச்சு. ஸோ இது வந்துட்டு ஒரு கைண்ட் ஆஃப் சீடம்னு நினைக்கிறேன். ஐ திங்க் ஒரு பிளான்ட் தான் அவங்க பாட்டோட கொடுத்துருக்காங்க. ஸோ இது மற்ற பிளான்ட்டோட பாட். திஸ் ஒன் இஸ் இன் வெரி பேட் கண்டிஷன். இந்த பிளான்ட் நல்லா இல்லை, எல்லாமே வெளியே வந்து எல்லாமே கொட்டி கிடக்கு. ஓகே, மற்ற பிளான்ட்ஸ்லாம் பார்க்கலாம். ஸோ திஸ் இஸ் ஓகே. இந்த பிளான்ட் நல்லாயிருக்கு, நல்லா பெருசாகவும் இருக்குது. பட் இவ்வளோ பெருசு வரும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலை. ஸோ திஸ் இஸ் நைஸ். ஸோ இதோட நேம் செடவேரியா பிங்க் கிரானைட். எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இந்த பிளான்ட் ஆக்சுவலி நான் வந்து இந்த பிளான்ட் எல்லாமே ஒரு ஃபேஸ்புக் செல்லர்கிட்ட தான் வாங்கினேன், ஃபேஸ்புக் மார்க்கெட் பிளேஸில் பார்த்து. இந்த பிளான்ட் ஃபோட்டோவில் எப்படி இருக்குதுன்னு நான் எல்லாமே உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். அண்ட் எனக்கு வந்திருக்க பிளான்ட்டும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ ஐ எம் டோட்டலி டிசப்பாயிண்டட் வித் திஸ் பர்ச்சேஸ். இந்த மாதிரி இந்த அளவுக்கு மோசமாக வரும்னு நான் நினைக்கல. ஆக்சுவலி பிளான்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா வந்திருந்தா நிஜமாகவே அந்த செல்லரை நான் ப்ரிஃபர் பண்ணலான்னு நினச்சிட்டு இருந்தேன். ஃபர்ஸ்ட் டைம் நான் ரொம்ப நான் பிளான்ஸ் வாங்கினதுக்கு ரொம்பவே வருத்தப்படுறேன்னு சொல்லலாம். எனக்கு வார்த்தை வரல. இது பாருங்கள், இது என்ன, இது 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 வந்துட்டு ஆக்சுவலி ஒரு கேக்டஸ்ன்னு நான் சொல்லி வாங்கினேன். இது வந்துருக்க கண்டிஷனை பாருங்கள். ஸோ சேட், பேட் டே ஃபார் மீ. ஸ்ட்ரிங் ஆஃப் பேர்ல்ஸ். நான் நிஜமாகவே சொல்லி ஆகணும் கைஸ். நான் இந்த அளவுக்கு நான் ஏமாறுவேன்னு நான் நினைக்கவே இல்லை. இந்த பிளான்ட் நான் டோட்டலாக 1 2 3 4 5 6 டோட்டலாக 6 பிளான்ட்ஸ் நான் ஆர்டர் பண்ணேன். ஈச் பிளான்ட் நான் 150 ருபீஸ்னு ஆர்டர் பண்ணேன். பட் வந்திருக்கிறதுலே உருப்படியாக 150 ரூபா கொடுத்து வாங்கலான்னு சொன்னால் இந்த பிளான்ட் ஓகேவாக வந்திருக்கு. பட் மற்ற பிளான்ட் எதுவுமே இந்த அளவுக்கு வேர்ஸ்ட்டாக வரும்னு நான் நினைக்கவே இல்லை. நிஜமாகவே நான் வந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ண போகிறேன் அவங்கக்கிட்ட. இங்கே பாருங்கள், இது கூட ஓகே கைஸ், 150 ஒத்துக்கலாம். இதில் என்ன இருக்குதுன்னு அவங்க 150க்கு கொடுத்துருக்காங்கன்னு எனக்கு சத்தியமாக தெரியல. ஸோ கைஸ், எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. பிளான்ட் எல்லாமே ரொம்ப ஒரு பேட் கண்டிஷனில் வந்துருக்கு. அண்ட் அவங்க ஏன் வந்துட்டு பிக்கில் ஒரு மாதிரியும் சென்ட் பண்ணுறது இந்த மாதிரியும் அனுப்புகிறாங்கன்னு எனக்கு சத்தியமாக புரியல. நான் அந்த எந்த செல்லர்கிட்டேருந்து வாங்கினேன்னு அவங்க டீட்டெயில்ஸ் நான் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுறேன் டிஸ்கிரிப்ஷன் செக்ஷனில். ஒருவேளை நீங்கள் அந்த செல்லர்கிட்ட வாங்குறதா தயவு செஞ்சு வாங்காதீங்க. பிகாஸ் அவங்க நிஜமாகவே நல்ல பிளான்ஸ் அனுப்பியிருந்தாங்கன்னா நானே அவங்கள ரெக்கமெண்ட் பண்ணுவேன். நான் வந்துட்டு நிறைய பேரை நான் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கேன். அவங்க ஜென்யூனாக அவங்க பிக்கில் என்ன காமிக்கிறாங்களோ அதே மாதிரி பிளான்ட் அவங்க அனுப்பிச்சாங்கன்னா நம்ம நிஜமாகவே ரெக்கமெண்ட் பண்ணலாம். பட் இந்த மாதிரி அவங்க சீட் பண்ணாங்கன்னா நம்ம அதை அப்ரிஷியேட் பண்ணக்கூடாது. நான் நிஜமாகவே இந்த செல்லர்கிட்ட கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ண போகிறேன். அவங்ககிட்ட கால் பண்ணி நான் பேச போகிறேன். எதுக்காக பிக்கில் ஒரு மாதிரியும் இந்த மாதிரியும் அனுப்பிச்சிருக்கீங்க நான் கேட்க போகிறேன். ஒருவேளை நீங்கள் இந்த செல்லரை ஃபேஸ்புக் மார்க்கெட் பிளேஸில் பார்த்து இல்லை எங்கன்னா பார்த்து காண்டாக்ட் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு வாங்காதீங்க. அவங்க அனுப்புகிற பிக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பிளான்ட்டெல்லாம் ரொம்ப பெருசாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. அண்ட் அவங்களோட ஃபார்ம் வந்து ஊட்டியில் இருக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ ஃபார்ம் வச்சுருந்தாங்கன்னா அவ்வளோ பிளான்ட்ஸ் நல்லாவே வச்சுருந்தாங்க. ஸோ சீட் பண்ண மாட்டாங்கன்னு ஒரு நம்பிக்கையில் தான் நான் வாங்கினேன். பட் தி சீட்டட் மீ. ஸோ இந்த செல்லர்கிட்ட நான் வாங்க போகிறது கிடையாது. அண்ட் நான் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி அவங்ககிட்ட கால் பண்ணி பேச போகிறேன். எதுக்காக பிக்கில் ஒரு மாதிரியும் இந்த பிளான்ட்லாம் அவங்க எதுக்கு அனுப்புகிறாங்க? இது நீங்கள் 150க்கு வாங்குவீங்களா? நான் இது 10 ரூபான்னு சொன்னால் கூட நான் இந்த பிளான்ட்டை வாங்க மாட்டேன். சரி, இங்கே பாருங்கள், இது வந்துட்டு மேபி இருக்கலாம். டிரான்ஸ்போர்ட்டில் பிளான்ட் வந்துட்டு டேமேஜ் ஆகுறது அந்த மாதிரி இருக்கலாம். பட் அவங்க பேக் பண்ணும்பொழுது தெரியாதான். இது 150க்கு யாரா வாங்குவாங்களா? நான் பல்லாவரம் சந்தையில் ரொம்ப நிறைய ஸ்ட்ரிங் ஆஃப் பேர்ல்ஸ் நிறைய
ஸ்ட்ரிங்ஸ் இருக்கிறது எல்லாமே நான் 60 ருபீஸ்க்கு பார்த்தேன். அப்போ நான் வாங்கலைன்னு வச்சுக்கோங்களேன். பட் இது யார் 150 கொடுத்து வாங்குவான்? அண்ட் இதை பாருங்கள், இது அட்லீஸ்ட் சின்னதாக இருந்தாலும் ஒரு நல்ல கண்டிஷனில் இருந்தாலும் பரவாயில்ல. இந்த பிளான்ட் எப்படி இருக்குன்னு நான் டெஃபினட்டாக இந்த வீடியோ எடிட் பண்ணும்பொழுது அவங்க எனக்கு பிக்ஸ் அனுப்பிச்சாங்கல்ல, அதில் எப்படி இருந்தது நான் இங்கே சைடில் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். அதை நம்பி தான் நான் வாங்கினேன். பட் அந்த மாதிரி தெரியாத செல்லர்கிட்ட இருந்து வாங்கக்கூடாதுன்னு இவங்க எனக்கு ஒரு லெசன் கொடுத்த மாதிரி இருக்குது. நான் எப்போவுமே அந்த மாதிரி ட்ரை பண்ண மாட்டேன். பட் அவங்க ஊட்டியில் ஃபார்ம் வச்சுருக்காங்க. அவங்க அனுப்பிச்ச பிக்ஸ்லலாம் பின்னாடி ஃபார்மில் நிறைய ஃபோட்டோஸ் இருந்துச்சு. ஸோ அதை நம்பி தான் வாங்கினேன். ஏன்னா அவ்வளோ பிளான்ஸ் சேல் பண்ணுறவங்க எதுக்கு சீட் பண்ண போகிறாங்கன்னு ஒரு நம்பிக்கையில் வாங்கினேன். பட் அவங்க சீட் பண்ணிட்டாங்க. அண்ட் இந்த செடிவேரியா பிங்க் கிரானைட் அவங்க அனுப்பிச்ச பிக்ஸில் 3 பிளான்ட் இருந்துச்சு. ஓகேங்களா, இது 150 தான். இதே மாதிரி 3 பிளான்ட் வச்சு இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் 115 போட்டு வித்துட்டு இருந்தாங்க. பட் இதை பாருங்கள், இதோட பிக்கும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த பிளான்ட்டோட பேர் எனக்கு தெரியல. பட் இதோட பிக்கும் நான் அட்டாச் பண்ணுறேன். எவ்வளோ பெருசாக காமிச்சிருந்தாங்கன்னு பாருங்கள். பட் வந்திருக்கிறது என்னென்னு பாருங்கள். இது பாருங்கள் எப்படி இருக்குது. இதுவுமே 150, எல்லாமே 150. நான் சொன்ன மாதிரி நான் 6 பிளான்ஸ் வாங்கினேன். ஈச் 150 அண்ட் டெலிவரி சார்ஜ் 100 ருபீஸ். ஸோ டோட்டலாக நான் 1000 ருபீஸ்க்கு வாங்கினேன். 1000 ருபீஸ்க்கு எனக்கு வந்திருக்கிறத பாருங்கள். இது ஓகே, இது கிராஸ்லாம் ஜேட் ஓகே. பிளான்ட்டாவது கொஞ்சம் பெருசாக இருக்கே அண்ட் நல்ல கண்டிஷன்லையும் இருக்குது. இதை வேணால் நம்ம 150க்கு வாங்கலாம். இதெல்லாம் நம்ம என்ன 150க்குன்னு வாங்குறது? ஐயோ எனக்கு சத்தியமாக தெரில, எனக்கு அழுகாமல் வருது. ஸோ அவ்வளோதான் கைஸ், நான் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். இந்த அன்பாக்சிங் வீடியோ நல்ல பிளான்ஸ் வாங்கியிருக்கோம், அன்பாக்ஸ் பண்ணி நல்லா காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஐ எம் டோட்டலி டிசப்பாயிண்டட். நான் ஃபர்ஸ்ட் டைம் டிசப்பாயிண்ட் ஆனது பார்த்தீங்கன்னா நம்ம soil.in-லேருந்து நம்ம கிலேத்தியா ஆல்பிஃபோலியா வாங்கினேன். அப்போ அது கூட பரவாயில்ல, பிளான்ட் நல்லா தான் இருந்துச்சு. பட் அந்த லீஃப் எல்லாம் வந்துட்டு கிறிஸ்பாகி இருந்துச்சு இல்லையா, அது இருக்கலாம், பிகாஸ் ஆஃப் டிரான்ஸ்போர்ட்னால இருக்கலாம். ஏன்னா அந்த பிளான்ட் வந்து ரொம்பவே சென்சிட்டிவ் பிளான்ட் இல்லையா. பட் இது அவங்க பிளான்ட்டே என்னை சீட் பண்ணியிருக்காங்க. நான் பேசிகிட்டே இருப்பேன், எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஸோ நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம் கைஸ். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.